வெல்கம் டு அடடடடா அசத்தல் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு சூப்பரான ஈரோடு ஸ்பெஷல் பள்ளிப்பாளையம் சிக்கன் ஃப்ரை. இன்றைக்கி இந்த ரெசிபியை நம்ம பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து லாஸ்ட் வீக் பார்த்துருப்போம். இங்கே சிகாகோவில் வந்து ஸ்னோ ஸ்ட்ராம் இருந்துச்சு. அப்போ வந்து எவ்வளோ ஸ்னோலாம் இருந்தது அதெல்லாம் பார்த்துருப்போம். இந்த வீக்கெண்ட் பார்த்திங்கன்னா சாட்டர்டே ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ மழை பெஞ்சதுக்கப்புறம் இந்த ஸ்னோலாம் என்ன ஆச்சு, இந்த ஒரு வார கேப்பில் வந்து அந்த ஸ்னோ ஸ்ட்ராம் அப்போ வந்த ஸ்னோலாம் வந்து எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறத தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம சிக்கன் பள்ளிப்பாளையம் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் வந்து இங்கே சிக்கன் எடுத்திருக்கேன். நான் வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். ஆனால் நம்ம வந்து போனோடு இருக்க சிக்கன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய பல் பூண்டு, அதையும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் நறுக்கி வச்சுக்கணும். இந்த இஞ்சி பூண்டுக்கு பதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் துருவின தேங்காய். இந்த சிக்கன் பள்ளிப்பாளையத்துக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சேர்ப்பாங்க. தேங்காய் வந்து பல்லாக சேர்ப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பல்லாக சேர்த்துக்கலாம். இல்லைனா வந்து நான் வந்து இன்றைக்கி துருகி தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம சிக்கன் பள்ளிப்பாளையம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதில் வந்து நான் சின்ன வெங்காயத்தை வந்து நான் நறுக்கி சேர்க்குறேன். இதை நறுக்காமல் அப்படியே முழுசாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகுற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம நறுக்கி வச்சுருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்க்குறதுக்கு பதில் இஞ்சி பூண்டு விழுது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். நான் வந்து கருவேப்பிலையை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துட்றேன். இது நம்ம அப்படியே பெருசாகவும் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிட்டோன்னா அதை கீழே எடுத்து போடாமல் சாப்பிட்ருவாங்க. அதுக்கு தான் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாயை சேர்த்துடலாம். இந்த டிஷ்க்கு வந்து காரமே நம்ம சேர்க்குற காஞ்ச மிளகாய் தான். அதனால் எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து விதை எடுத்துட்டிங்கன்னா மிளகாய் நம்பர் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா விதை எடுத்துட்டால் காரம் இருக்காது. இப்போ இந்த மிளகாவையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மிளகாவை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இந்த சிக்கனை வந்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு.
இப்போ இந்த சிக்கனை வந்து மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. சிக்கன் நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா இதை வந்து சிக்கனை வேக வச்சிடலாம். சிக்கன் வந்து நல்ல கலர் மாறி வரும், அது வரைக்கும் நம்ம இதை வேக விடணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து இப்போ நம்ம துருக்கி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துடலாம். துருக்கி வச்சுருக்க தேங்காயை வந்து இதில் இப்போ சேர்த்துடலாம். இதுக்கு வந்து தேங்காய் துருகாமல் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாகவும் செஞ்சு சேர்த்துக்குவாங்க. நீங்கள் வந்து தேங்காய் சாப்பிட பிடிக்கும்னா அந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸ் போட்டுக்கலாம், இல்லைனா துருகி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து சிக்கனோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், எல்லா சிக்கனோடையும் நல்லா படுற மாதிரி. இப்போ சிக்கனை வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். இந்த தேங்காயோட ஃப்ளேவர்லாம் நல்லா சிக்கனுக்குள்ளே இறங்குறதுக்காக. சிக்கன் வந்து இன்னும் 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ நம்மளோட பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு அந்த தண்ணிலாம் இருந்துச்சு, அது ஃபுல்லாகவே எல்லாம் அப்சார்ப் ஆகிடுச்சு. நம்ம இதில் வேறு கலரோ இல்லை மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலை. ஸோ இந்த மிளகாவில் இருக்க அந்த கலரே வந்து சிக்கனில் இறங்கி நல்லா தயாராகிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து தயாராகிடுச்சு. நம்மளோட பள்ளிப்பாளையம் சிக்கன் ஃப்ரை சூப்பராக தயாராகிருச்சு. இந்த ரெசிபி வந்து ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான், ஆனால் சுவை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இங்கே ஸ்னோலாம் எப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சாட்டர்டே காலையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு, தூரிக்கிட்டே தான் இருந்தது. இப்போ நம்ம வந்து ஸ்னோ ஸ்டார்ம் முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து பார்க்குறோம். அப்போ வந்து ஸ்னோ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருந்துச்சு, இந்த செடியெல்லாம் வந்து மூடி இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு ஃபுல்லாக இந்த ஸ்னோலாம் வந்து கரைஞ்சிருச்சு. அப்புறம் அந்த தண்ணி பட்டதுனால அந்த ஸ்னோலாம் பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், கீழே ரோட்டில் இருக்க ஸ்னோவெல்லாம் பார்த்திங்கன்னா கிளியர் பண்ணி ஓரமாக இப்படி கொட்டி குவிச்சு வச்சுருப்பாங்க. எவ்வளோ வெள்ளை வெளியேர்னு இருந்த ஸ்னோ வந்து இப்போ எவ்வளோ அழுக்காகிடுச்சு பாருங்கள். ஸ்னோலாம் உருகி அந்த மழை தண்ணியும் சேர்ந்து ரோட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு தண்ணியாக. அங்கே பார்த்திங்கன்னா தெரியும், அந்த ரோட்டில் இருக்க ஸ்னோவெல்லாம் வந்து சைடில் குவிச்சு வச்சுருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழுக்காகிடுச்சு. இப்போது மரம் ஃபுல்லாக ஸ்னோவாக இருந்தது. இப்போ மரக்கிளைகளில் இருக்க ஸ்னோலாமும் மழையினால் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. ஓரளவுக்கு இப்போ ரோடெலாம் வந்து ஸ்னோ இல்லாமல் கிளியர் ஆகிடுச்சு. அங்கங்கே இந்த மாதிரி ரோட்டில் இருந்த ஸ்னோவெல்லாம் வந்து ரோட்டோரமாக வந்து அந்த கிளியர் பண்ணுற மிஷின்லாம் வச்சு கிளியர் பண்ணி அதை ஓரமாக போட்டு வச்சுருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் இருக்க மண் அந்த அழுக்கோடு சேர்த்து கலரே மாறி ரொம்பவே வந்து நம்ம போன வாரம் பார்த்த ஸ்னோவா இது அப்படின்னு இருக்கும்.
இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு மாலுக்கு போனோம். அங்கே வந்து பார்க்கிங்கில் பார்த்திங்கன்னா இருந்த ஸ்னோவெல்லாம் வந்து இந்த மாதிரி சைடில் வாரி குவிச்சு வச்சுருந்தாங்க. அது பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. அங்கே வந்து ஒரு மரம்லாம் கிறிஸ்மஸ்க்காக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது நம்ம பார்த்தா நம்ம ஊர்லலாம் வந்து சாக்கடையில் தூர்வாருனா எப்படி கொட்டியிருப்பாங்க அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கே. நம்ம பார்த்து ரசித்த ஸ்னோவா இது அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ அழுக்காக இருக்கும். வந்து நம்ம ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் ரெசிபி கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்னோஃபால் வந்து நம்ம பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குமோ அது வந்து கொஞ்சம் நாள் கழித்து அது எப்படி ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்த்து இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அடடடா அசத்தல் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.